வெல்கம் டு அபிதாஸ் கிராண்ட்மா கிச்சன். நம்ம இன்னைக்கு என்ன வாங்கியிருக்கோம்னா ஆட்டு நுரையீரல் வாங்கியிருக்கோம். இந்த ஆட்டு நுரையீரலை எப்படி சமைக்க போகிறோம், அதுக்கு முன்னாடி இந்த ஆட்டு நுரையீரலை க்ளீன் பண்ணுறதையும் அப்படியே சமைக்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது எப்படியும் நம்ம பார்த்துப்போம். நுரையீரலை நம்ம ஆன் பண்ணிட்டீங்க. இன்றைக்கி நம்ம ஆட்டு நுரையீரல் வாங்கியிருக்கோம். இந்த ஆட்டு நுரையீரலை நம்ம க்ளீன் பண்ணுறதை பார்ப்போம். இந்த நுரையீரல் ஆஸ்மா பிரச்சனை உள்ளவங்க, மூச்சு விடவே முடியலை, மூச்சு முட்டுது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நுரையீரல் வாங்கி சாப்பிட்டா அந்த ப்ராப்ளமே இருக்காதான். ரெண்டாவது வயிறு வலி, அல்சரு இதெல்லாம் இருக்கிறவங்க கூட இதை தான் சாப்பிட சொல்கிறாங்க. நல்லா அவங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு. அதனால இப்போ ஆட்டு நுரையீரல் வாங்கிட்டு வந்திருக்கிறா. மூச்சு விட கஷ்டப்படுறாங்களோ அம்மா கஷ்டப்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீலில் வாங்கிட்டு வந்திருக்கிறா. ஒரு நாள் நான் சொன்னேன் சளி கட்டிக்கிடுதுன்னு. அப்படி சளி கட்டினவங்களுக்கெல்லாம் இதை வாங்கி கொடுக்க சொன்னாங்களாம். அதனால் நாங்கள் இப்போ இதை நுரையீரல் வாங்கிட்டு இது செய்கிறோம். நுரையீரல் பாருங்கள், பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ஒரு அழகாக அதிசயமாக என்னமோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னே எல்லாத்துலேயும் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். இப்போ நேரில் பார்த்தோன்னே ஒரு அதிசயமாக சந்தோஷமாக இருக்குது. ஹார்ட்டு துடிக்குது அப்படின்லாம் பார்க்கும்போது பார்த்துருக்குறேன். இப்போ டைரெக்டாக நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இதை பீஸ் பீஸாக நறுக்கிட்டு இப்போ நம்ம இதை நறுக்க போகிறோம். இது எப்படி நறுக்க? கட் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் ஹார்ட் மாதிரி இருக்குது, ரெண்டு ஒரு ஹார்ட்டை கட் பண்ணிட்டா பயமாக இருக்குது நறுக்கிறது. இதில் இருக்க பயமாக இருக்குதா அவளுக்கு? துண்டு துண்டா வெட்டி போட்டிருக்கா. வெட்டிட்டா ஈரலை, ஆட்டு ஈரலை வெட்டிட்டா. அடுத்து பீஸ் பீஸாக வெட்டிதா ஆட்டு ஈரல். இது பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ பெருசாக இருக்குமா. வதக்குனா குறையும்னு சொன்னாங்க. நம்ம வசக்கி பார்ப்போம். கொஞ்சம் பெருசாகவே போடுவோமா? பெருசாகவே போடு. ரொம்ப குட்டி குட்டியாக போட்டு ஒன்றுமே இல்லாமல் ஆயிடாமல் சாப்பிட்றதுக்கு. இது உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதான். என்னன்னே தெரியல. போட வேண்டாமா? துறப்படாத. நறுக்கிட்டு இருக்கா பாருங்க. நடுவில் ஒரு உணவு குழாய் வந்துக்கிட்டு இருக்கு. சுவாச குழாயா உணவு குழாயான்னு தெரியல. இல்லை, நான் சயின்ஸ் படிக்கலப்பா, தமிழ் தான் படித்தேன். அதனால அது என்ன குழாயின்னு எனக்கு கரெக்டாக தெரியலை. இது வேணுமா? அது போட்டு விடு, சூப்பு இறங்கட்டும், தூரத்துக்கு போட்டுக்கலாம். எதையுமே வேஸ்ட்டு கிடையாது நமக்கு. அதெல்லாம் உள்ளே போடுங்க. சவைக்க முடியலன்னா தூர போட்டுக்கலாம். முடியெல்லாம் இருக்கு, பார்த்துருக்கோம். அது சூப்பு அது உள்ளே இறங்கட்டும். இறங்கின அப்புறம் தூர போட்டுக்கலாம். படுக்குது. நறுக்கியாச்சு. பெருப்பா அப்படின்னா இருக்குதா பாருங்கள். வெள்ளாட்டு ஈரலா செம்மறியாட்டு ஈரலா தெரியாது. கடையில் நுரையீரல்னு கேட்டால் இதை கொடுத்தாங்க. நீங்கள் வெள்ளாடு தான் நிறையா மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வெள்ளாடே வாங்கிக்கோங்க தெரிஞ்சால். இல்லைன்னா கடையில் கிடச்சதை வாங்கிக்கோங்க.
கீழே வந்து கவர் விரிச்சிருக்குது, தரையில் படாமல் இருக்க. தரையில் ஒரு ஸ்மெல்லு வரும், இதில் உள்ள பிளட் நுரையெல்லாம் படும்போது. ரெண்டாவது தரையில் உள்ள ஏதாவது இன்ஃபெக்ஷன் நமக்கு சாப்பாட்டு பொருளில் ஆகும். அதனால் நாங்கள் வந்து சாப்பாட்டு பொருளில் நறுக்கிறதுக்காக வேண்டிய ஒரு கவரை கட் பண்ணி வச்சுருக்குறோம். அது இந்த நான்வெஜ் வெட்டின உடனே என்ன பண்ணுவோம், அதை நல்லா கழுவிட்டு சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டெட்டால் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு நல்ல தண்ணியில் ஒரு 2 தண்ணி அலசிட்டு காய வச்சு எடுத்து மடித்து வச்சுருவோம் அந்த கவரை. அதுக்கு திரும்ப அடுத்து நான்வெஜ் செய்யும்போது தான் அந்த கவர் எடுப்போம். அதனால் இந்த கவர் விரித்து வச்சுருக்கு தரையில். அப்போ தான் இல்லைன்னா தரையில் போட்டு எடுத்தால் ஒட்டிக்கிடுமோன்னு தோணும். வேறு எதுவும் ஃப்ளாட்டான பாத்திரம் நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது வெட்டுறதுக்கு. வெட்டி எடுக்கிறா. அருவாமனை ஷார்ப் இல்லையா, இல்லை இவளுக்கு வெட்டுறதுக்கு பயமானு தெரியல. பொறுமையாக வெட்டுதா. பிஞ்சு போகுது. அது கையை விட்டு நழுவி பிஞ்சு பிஞ்சு போதும். ஒரு இடத்துல பிச்சா அது ஒரு இடத்துல. ஏன் நுரையீரல்னா அதான் நுரையாக தான் வருது. நுரையீரல்னா அதான் நுரையாக வரும் போல். நறுக்கும் போதே ஒரே கையில் பாருங்கள் சோப்பு மாதிரி நுரையாக இருக்குது எனக்கு. வயிற்றில் வலிக்குது, வயிற்றில் சைடில் வலிக்குது, இதெல்லாம் சொன்னோடனே நுரப்பை வாங்கி வச்சு கொடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க ஒரு பெரியவங்க. நுரப்பைனா என்னன்னு எனக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருந்தது. நுரப்பைனா என்னன்னா நுரையீரல் தானோ, அதுதான் நுரப்பைன்னு சொல்கிறாங்க பெரியவங்க வயசானவங்க. அதை போய் கடையில் கேட்டால் அவங்க என்னமோ அவங்க காலத்தில் வாங்கியிருப்பாங்க போல், ரொம்ப கம்மி ரேட்டாக சொன்னாங்க. இந்த ஏரியாவில் 150 ரூபா வரைக்கும் போகுதான். 100 ரூபாய்க்கு தருவாங்களாம், 120 தருவாங்களாம், 150 தராங்களாம். இன்றைக்கி என்னமோ இது பெருசாக இருக்குது அப்படின்ட்டு 150 சொன்னாங்களாம். சரி வாங்கிட்டு வந்தாச்சு. அது என்ன ரேட்டோ. மருந்துக்குன்னு வாங்குறதானா வேறு செலவை குறைச்சிக்கணும். மருந்து வாங்கக்கூடிய பொருட்களுக்கு பார்க்கக்கூடாது இல்லையா. உணவே மருந்துன்னு நம்ம சாப்பிட்றதுக்குள்ளது இது. அதனால் பணம் எக்ஸ்ட்ரா போதுன்னெலாம் சாப்பிட்றதுக்குள்ள உணவுப் பொருளுக்கு பார்க்காதீங்க. மருந்து இது உணவுப் பொருள் மட்டும் இல்லை. சாப்பிட்றதுங்கிறது உணவுப் பொருள் தான், ஆனால் மருந்தாக சாப்பிட்றோம் உணவை. மருந்தாக சாப்பிட்ற உணவுக்கு வந்து பெருசாக கணக்கு பார்க்கக்கூடாது. அதனால் வெட்டியாச்சு. அவங்க சொன்னாங்க 1 வாங்கி செய்தால் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், 2 வாங்கி செய்யுங்கன்னாங்க. இல்லை நமக்கு 1 வாங்கி முதல்ல டேஸ்ட் பார்க்கலாம், நம்மளுக்கெல்லாம் கரெக்டான டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செய்யலாம் அப்படின்ட்டு 1 வாங்கியிருக்கிறது. அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. வெட்டுறா வெட்டிக்கிட்டே இருக்கா. அந்த நுரப்பைய ரொம்ப நேரமாக வெட்டுறா. அது பிஞ்சு போகுது கையில் பிடிக்க. ஒரு பக்கம் வெட்டுதா, அது இன்னொரு பக்கம் பிஞ்சு போகுது. வெட்டிட்டா, ஒரு வழியாக வெட்டி முடிச்சுட்டா. இன்னும் இருக்குதா? சரி வெட்டிகிட்டு இருக்கிறா. நான் வெட்டுறேன்னு சொன்னேன். அவளுக்கு என்னமோ அதை வெட்டுறதுல பெரிய சந்தோஷம் போல். நான் வெட்டுறேன்ட்டா. இல்லை நான் உட்காந்து வெட்ட மாட்டேன்னு நினச்சாளான்னு தெரியல. வெட்டிட்டு கை வச்சே பிச்சு எடுத்துடலாம். எவ்வளோ நுரையாக இருக்குது பாருங்கள், வெறும் நுரையாக இருக்குது. அதனால தான் அது நுரப்பைங்காங்களோ. அருவாமனை பூரா நுரையாக தான் இருக்குது. அதிசயமாக. அது வெட்டியாச்சு. இப்போ பேசுகிறேன். தண்ணிக்குள்ளே போட்டு கழுவி எடுக்கிறா.
ஏதோ சோப்புக்குள்ளே போட்டு வாஷ் பண்ணது மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த கவரையும் கழுவி விடு. கவரில் இருக்க நுரையும் கழுவி விடு. கவர் போட்டிருந்ததுனால நமக்கு கீழே விழுந்தால் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. அதனால் கவர்லேயே போடு, கவர்லேயே போடு. மாதிரி ஸ்மெல்லு வருது கழுவுனது. ஒருவேளை அதோட பிளட்டு ஸ்மெல்லாக இருக்கும். மஞ்சள் உப்பு போட்டு கழுவி மஞ்சள் உப்பு போட்டு கழுவணும். மீன் நல்லா கழுவணுமா, ஆனால் கறி ரொம்ப கழுவக்கூடாதும்பாங்க. 2 தண்ணி கழுவிட்டா 3ஆவது தண்ணி கழுவ போகிறா. ஏன்னா கறி ரொம்ப கழுவுனா டேஸ்ட் வேணும். ஆனால் மீன் நல்லா கழுவலைன்னா டேஸ்ட்டு தான். அவ்வளோதான். நம்ம மஞ்சள் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு திரும்ப கழுவிக்கலாம். தண்ணி கழுவுனா போகிறோம். இதில் இப்போ வந்து நம்ம மஞ்சள் உப்பும் போட்டு கொஞ்சம் நேரம் விரைய வச்சுட்டு அதுக்கு பிறகு கழுவிக்கலாம். அடுத்து கழுவிக்கிட்டு அடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம அந்த சிலிப்பி போட்டிலாம் சமைக்கிறதுக்கு வந்து இன்க்ரீடியன்ஸ் போட போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சோன்னா அதில் என்ன கரம் மசாலா போட்டுட்டாங்க. அது கூட வந்து 2 வெங்காயத்தை போட்டுருக்காங்க. இது ஏன்னா நம்ம எல்லாத்தையும் எல்லாம் வதக்கிட்டு அந்த சிலிப்பிக்கு போட்டிக்கு தனித்தனியாக எடுத்து தனித்தனியாக வேக வச்சுக்கலாம். வதக்குறது இந்த இன்க்ரீடியன்ஸ் வதக்குறது மட்டும் நம்ம ஒன்றா வதக்கிக்கலாம். இது வந்து இந்த போட்டி சிலிப்பி வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது. அது மாதிரி பேக் பெயின் வந்துடுவாங்க. பேக் பெயினாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு, அதுக்கு முதுகு வலி, தோல் வலி, எல்லா பாடி பெயின் எல்லாத்துக்குமே வந்து இது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு மந்த்லி 2 வாங்கி சாப்பிட்டாலே அந்த நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். நிறைய விட்டமின் சத்து பொருள்லாம் வெளியே கிடைக்கும். இது கன்சியாக இருக்கும் போதும் வந்து இந்த சிலிப்பி சூப்லாம் தருவாங்க. ஆனால் கன்சியாக இருக்கப்போ நம்மளுக்கு அது பிடிக்காது. ஏன்னா சில பேருக்கு வந்து நான்வெஜ் பிடிக்கலை, ஸ்மெல்லே பிடிக்கலன்னு ஆகும் சிம்டம்ஸு. ஸோ ஆஃப்டர் டெலிவரி வந்து இது சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கரம் மசாலா போட்டுருக்காங்க, கொஞ்சம் போட்டு வதக்குனாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. சிசேரியன்லாம் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த சூப்பு போட்டுட்டு போனீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிசேரியன் பேபி எடுத்தோன்னா அந்த புண்ணு வந்து ஆறணும்னு சொல்லிட்டு நமக்கு மெடிசன் எப்படின்னா எடுப்போம். பட் இது வந்து நம்மளா வீட்டிலேயே பெரியவங்க பண்ணி கொடுக்குறது. எனக்கு என் பாப்பா டெலிவரி ஆகிருக்கப்போ எங்கள் அம்மா எங்கள் பாட்டி
எல்லோரும் இதுதான் வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சூப்பராக கொடுப்பாங்க. அதுக்கடுத்து அது கறி வச்சு கொடுப்பாங்க. இந்த சிலிப்பி வந்து கடலைப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அது நல்லாயிருக்கும். ஆனால் அந்த டைமில் வந்து சாப்பிட்றது வந்து நம்ம இப்போ நார்மலாக இது நான்வெஜ் சாப்பிட்றப்போ கடலைப்பருப்புலாம் போட்டு செஞ்சால் பிடிக்காத மாதிரி இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஃபுட்டு. இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். எப்போவுமே நான்வெஜ் சாப்பிட்றப்போ இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு சேர்த்தா தான் அந்த நான்வெஜ் ஒரு கம்ப்ளீட்டே ஆகும். கரம் மசாலாலாம் போடுறப்போ தான். இஞ்சி வெள்ளைப்பூடு நம்ம மோஸ்ட்லி நான்வெஜ் எதுக்கு போடுறோம்னா டைஜஷன் ஆகுறதுக்கு. ஏன் இவ்வளோ ஹானாக போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இது வந்து 2 ரெசிபிக்கு ஒரே டைமில் இந்த இன்க்ரீடியன்ஸ் போட்டு இது வதக்கி எடுக்க போகிறாங்க. அதுக்கடுத்து சீப்பி தனியாகவும் போட்டி தனியாகவும் போட்டு சமைக்க போகிறாங்க. அதனால தான் இதில் இஞ்சி பேஸ்ட் போடுறாங்க. இதில் வெங்காயமும் அதிகமாக இருக்குது. இது செய்கிறது ஈஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் வந்து என்ன இந்த போட்டியும் சிலிப்பி க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒர்க் ஜாஸ்தியாக இருக்குது. சிலிப்பி வந்து மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு கடையிலேயே வந்து வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி வாங்கிட்டு வந்துடுங்க. போட்டி வந்து நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கவச்ச மனம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கரம் மசாலா பொடி போட்டிருக்காங்க. கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டாங்க. அதுக்கடுத்து இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டும் போட்டு வதக்கிட்டாங்க. இது வதக்கின பிறகு இதுக்கு அடுத்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறாங்கன்னு நம்ம பார்ப்போம். இஞ்சி வெள்ளைப்பூடு மனம் போட்டோம். முதல்ல நல்ல மனம் போகிறது வர வசக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இஞ்சி வெள்ளைப்பூடு வசக்கிறப்போ அந்த ஸ்மெல் போகணும். இஞ்சி வெள்ளைப்பூடு மனம் வந்து போய் வரைக்கும் வசக்கணும். ஏன்னா இல்லாட்டி அப்படியே அந்த பச்சை மனம் அடிக்கிறப்போ நல்லா இருக்காது. ஒரு மாதிரி நெஞ்சு எரிகிறது, தொண்டையெல்லாம் காடுறது மாதிரி இருக்கும் அந்த பச்சை மனம் இருந்தால். அதே டைமில் வெங்காயமும் நல்லா வசங்கிடும். அது கூடவே நல்லா வதங்கிருச்சு. இதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து வெட்டி வச்சு தக்காளி போட போகிறாங்க. தக்காளி கூட நல்லா வசங்கட்டும். புதினாவில் போடணும். ஆமாம், தக்காளியும் நல்லா வசங்கின பிறகு நம்ம வந்து அடுத்தது செய்யலாம். தனித்தனியாக எடுத்துக்கிடும். புதினா கொத்தமல்லி போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் எடுத்து 2 பாத்திரத்தில் போட்டு வேக வைக்கணும். தனித்தனியாக மசாலா 2க்கும் தனித்தனியாக போட்டு அந்த குடலுக்கு வந்து சூப்புக்கு கொஞ்சம் எடுத்துட்டு இப்போ வந்து பாருங்க தக்காளி போட்டு வதக்கிட்டாங்க. வதக்கின பிறகு இப்போ வந்து என்ன கேஸ் வச்சு அதில் வந்து இந்த பேர் என்னது குட்டி இது இருக்குங்களா சிலிப்பி, அதை வந்து தனியாக வேக வைக்க போகிறாங்க. இதில் கொஞ்சம் இந்த பெருங்கொடலை போட்டு வேக வைக்க போகிறாங்க. வெல்கம்ஸ் டு அபிதாஸ் கிராண்ட்மா கிச்சன். இன்றைக்கி அபிதாஸ் கிராண்ட்மா கிச்சன் சேனலில் நம்ம வந்து நுரப்பை ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தோம். அந்த பார்த்துட்டு இருந்த நுரப்பையில் வந்து இப்போ வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி வதக்கியிருக்காங்க. இதில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டோன்னே இப்போ வந்து இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க உப்பு மல்லிப்பொடி போட்டு வச்சுருக்கேன் நுரப்பையை வந்து இதில் போட்டிருக்கேன். சட்டி வந்து அடி பிடிக்கலை. அந்த வந்து வெங்காயம் வதக்கினதுனால அந்த இது வந்து இஞ்சி வெள்ளைப்பூடோட இது அப்படியே எண்ணெயில் வந்து வெந்து போயிருக்கு. ஸோ இது வந்து கருகியெல்லாம் இல்லை. பாருங்கள், அம்மா கிண்டி கொடுக்க அது அப்படியே இதாகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சது. உப்பு மஞ்சள் பொடி போட்டு கிண்டி வச்சுருக்கு. உப்பு மஞ்சள் பொடி போட்டு கிண்டி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நல்லா வெந்துக்கட்டும். வெந்த பிறகு வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் எல்லாம் செஞ்சு வேகிறப்போ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், உப்பு மஞ்சள் பொடி எல்லாம் கலந்து வந்துருச்சு. உப்பு மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாம் இது கூட வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு இது கொஞ்சம் இப்படி வசக்கிற உடனே இது கூட என்ன போடுறோம்,
கொஞ்சம் போல் மிளகாத்த பொடி, இதை பாருங்க, இது நல்லா வதக்கிட்டாங்க. வதக்கின பிறகு இதில் வந்து என்னென்ன போடுறாங்கன்னா இல்லை நல்லா எல்லாத்தையும் அந்த இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் பாருங்க, கரிஞ்சிருந்தது. சட்டியில் வந்து இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் வந்து ஹீட் ஆனோடனே இதோட ஆட் ஆயிடுச்சு. கொஞ்சம் மிளகு பொடி கொஞ்சம் போட்டால் போகிறோம். ஏன்னா மருந்து, அதனால லிமிட்டாக தான் சேர்க்கணும், நிறைய சேர்க்கக்கூடாது. மிளகு பொடி எப்போ மருந்துக்கு யூஸ் பண்ணுறோமோ அப்போ கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். மல்லிப்பொடி, ஏற்கனவே நம்ம வெங்காயம்லாம் வதக்கிறப்பவே கரம் மசாலா போட்டாச்சு. ஸோ மிளகாத்தப்பொடி மல்லிப்பொடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா அப்படியே நல்லா வெந்த உடனே கொஞ்சம் சிக்கன் பவுட்ரு போட்டு, சிக்கன் பவுட்ரு டேஸ்ட்டு கொஞ்சம் கூட கூடுதல் வேணும்னா சிக்கன் பொடி இருக்குல்ல சக்தி பிராண்டில், அதை கொஞ்சம் போடுவேன். போட்டு எடுத்துருவேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இது பாருங்க கட்டியாக இருக்குது, ஆனால் இது வந்து வேகணும். ஏன்னா இந்த இது வந்து பீசஸ் வந்து எல்லாம் நல்லா வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும், அது பெரியவங்களும் சாப்பிட முடியும். ஏன்னா டைஜஷன் ஆகணும். ஸோ வந்து நம்ம இது நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். ஸோ அம்மா தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு நம்ம இது வெந்த பிறகு வந்து அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா பொடி போட போகிறாங்களாம். ஸோ நம்ம அது போடுறப்போ பார்க்கலாம். இது பாருங்கள், தண்ணி ஊற்றி வேகட்டும். வெந்த பிறகு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அழகாக இருந்தது. இது என்னது? நுரையீரல். பாருங்க, நுரையீரல் வந்து வத்திருச்சு. வத்திட்டு நல்லா தான் இருக்குது. ஆனால் நாங்களே இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அதனால் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிப்போம். இது நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி பெருசாக இருந்துச்சு. நம்ம குக்கரில் போட்டு விசில் போட்டு மூடி வச்சுருந்தாங்க. அப்போ வந்து விசில் அடிக்க வைக்கல, விசில் போட்டு மூடி தான் வச்சுருந்தோம். கேஸ் ஃபுல்லாக வச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து இது ஒரு மருந்துனால நம்ம வந்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஊற்றி சாப்பிட்றதான கிரேவியாக கட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதுவே குழம்பு ஊற்றுறது மாதிரி வேண்டாம், கொஞ்சம் கட்டியாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு அபிதாஸ் கிராண்ட்மா கிச்சன் சேனலில் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா நுரையீரல் கிரேவி. இந்த நுரையீரல் கிரேவி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது ரொம்ப டேஸ்டாக. இப்போ இதுக்குள்ளே வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஒரு சிம்மில் போட்டோம்னா நல்லா வெந்துடும். நல்லா அந்த மணமும் இருக்கும். ஆரோக்கியமான ஃபுட்டு. நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். புதினா கொத்தமல்லி வந்து போட போகிறோம் இப்போ இந்த இதில். கடைசி எல்லாம் வெந்துருச்சு, மசாலா எல்லாம் பிடிச்சிருச்சு அதில் நுரையீரலில். ஸோ இதில் வந்து இப்போ புதினா கொத்தமல்லி போடுங்க. புதினா கொத்தமல்லி தூவிட்டாங்க. நல்ல மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்களோட அபிதாஸ் கிராண்ட்மா கிச்சன் சேனலில் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து நுரையீரல் கிரேவி. ஸோ எங்கள் சேனலை மறக்காமல் அபிதாஸ் கிராண்ட்மா கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னும் பல அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், டிப்ஸ், ரெசிபீஸில் நம்ம அபிதாஸ் கிராண்ட்மா கிச்சன் சேனலில் பார்ப்போம். ஒரு ஃபுல் நுரப்பை வாங்கி கிரேவி பண்ணோம். பாருங்கள், அது வந்து நிறையெல்லாம் வராது, கொஞ்சம் தான் வருது. சின்ன பாக்ஸுக்கு தான் வருது. 2 பேர் சாப்பிட்லாம். ஜஸ்ட் ஒரு சைட் டிஷ்ஷாக தொட்டுட்டு சாப்பிட்லாம். இதை போட்டு விரவிலாம் சாப்பிட்றதுக்கு வந்து இதை நீங்கள் வந்து குழம்பா செஞ்சாலும் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. கிரேவியாக செஞ்சீங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இருக்கும். இதை முக்கியமாக எதுக்கு சாப்பிட்றோம்? வயிறு வலி, வாய் புண்ணு, மூச்சு திணறல், அதுதான். மூச்சு திணறல் வந்து சரியாயிடும். நுரப்பை வந்து நீங்கள் கிரேவியாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா